ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் பறவை முட்டை இட்டுருக்கு. அங்கே போய் மெதுவாக பார்க்கலாம். அதுதான் மேல் பறவை. பானைக்குள்ளே இருக்கிறது ஃபீமேல் பறவை. வாங்க போய் மெதுவாக பார்க்கலாம். அது பாருங்க, ஃபீமேல். எத்தனை முட்டை போட்டிருக்குன்னு தெரியல, ஆனால் வெளியில் 3 முட்டை தான் தெரியுது. அது மேலே அப்படியே படுத்துன்னு இருக்குது, முட்டை மேலே. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, நம்ம சும்மா டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சரி, நீங்கள் வீடியோ பாருங்கள். தேங்க்யூ.